ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் எபிசோட். தீபாவளி ஸ்பெஷலாக என்னென்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக ஸ்வீட் பற்றி தான் பேச போகிறேன். நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இந்தியன் பீப்புள் அப்ராடில் ஸ்டே பண்ணியிருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சம்டைம்ஸ் தீபாவளினாலே என்னென்னு மறந்து போயிடுற அளவுக்கு இருக்கும். அப்ராட் சில கண்ட்ரீஸில் பட்டாசு வெடிக்க அலோவ் பண்ணுவாங்க, சில இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. புது ட்ரெஸ் வாங்கிக்கலாம், அதோட ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றது ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸும் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஸோ நெக்ஸ்ட் சாய்ஸ் வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணுறது இதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நமக்கு கிடச்சிருக்க ஒரு பிகர் சாய்ஸ் வந்து Diwali2050.com. இவங்கக்கிட்ட நம்ம ஸ்வீட்ஸ் வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணிக்கணும். ப்ரீ ஆர்டர் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 10th வரையும் ஓப்பனில் இருக்கும். டெலிவரி வந்து அவங்க வந்து அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 5th வரையும் டெலிவரி பண்ணுவாங்க. தீபாவளிக்கு ஒன் வீக் பிஃபோர் வரையும் போயிட்டுருக்கோம். ஃப்ரெஷ்னஸ்க்கு அவங்க கேரண்டி பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்கிங் கூட ரொம்ப நல்லா பண்ணித்தரதை அஷ்யூர் பண்ணுறாங்க. பேமெண்ட்டும் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஈஸியாக இருக்கும். அடையார் ஆனந்த பவன், ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ மிட்டாய் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கலாம் அவங்கக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் தேன் மிட்டாய், தேன் குழல், லட்சி முறுக்கு, கை முறுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்ஸும் வாங்கி சாப்பிட்லாம். இது அப்ராட் பீப்புள் தான் வாங்கணும்னு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு பீப்புளும் சரி, டெல்லி பீப்புளும் சரி, எங்கே இருந்தாலும் வாங்கி சாப்பிட்லாம். இவங்கக்கிட்ட இருந்த இடத்துலேருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஆப்ஷன்ஸ் நமக்கு. ஸோ இந்த தீபாவளிக்கு எங்கே இருந்தாலும் ஸ்வீட் வாங்கி கொண்டாடுங்க. தேங்க்யூ. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹேவ் அ சேஃப் தீபாவளி.